நம்ம சின்ன வயசுல இருந்தே சோலார் சிஸ்டம் பத்தி நிறைய படிச்சிருப்போம். அதுல இருக்க ஒரு சில ஃபேக்ட்ஸ் பத்தி பார்க்கலாம் வாங்க. ஃபேக்ட் நம்பர் 1, டைமண்ட் ரெயின் இன் யுரேனஸ் அண்ட் நெப்டியூன். அது உண்மையா? யுரேனஸ் அண்ட் நெப்டியூன் பிளானட்ஸ்ல மீத்தேன் கண்டென்ட்ஸ் அதிகமா இருக்கிறதுனால அது இந்த பிளானட் அட்மாஸ்பியரோட கொலைட் ஆகும்போது டைமண்டா ஃபார்ம் ஆகுது. அது எப்படின்னா, நம்ம பூமியில ரெண்டு மேகம் ஒன்னோட ஒன்னு இடிக்கும் போது மழை எப்படி வருதோ அது போலதான் யுரேனஸ் அண்ட் நெப்டியூன்ல அங்க இருக்க அட்மாஸ்பியரோட மீத்தேன் கண்டென்ட் கொலைட் ஆகும்போது டைமண்ட் ரெயினா ஃபார்ம் ஆகுது. சரி, அங்கதான் டைமண்ட் நிறைய இருக்கே, போயிட்டு எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா அதுதான் முடியாது. ஏன்னா அங்க சர்ஃபேஸே கிடையாது, ஃபுல்லாவே ஐஸ் ஃபியூட் தான் இருக்கான். அது மட்டும் இல்லாம ஸ்பேஸ்ல நம்மளால ஒரு 15 செகண்ட் கூட ஸ்பேஸ் சூட் இல்லாம இருக்க முடியாது. அப்படி இருந்தோம்னா நம்ம லங்ஸ்ல இருக்க காத்து எல்லாம் அந்த அட்மாஸ்பரிக் பிரஷரை தாங்க முடியாம வெளியே போய் லங்ஸ் கிழிச்சு உயிர் போயிடுமா. இந்த ஒரு பிரஷர் யுரேனஸ் அண்ட் நெப்டியூன்ல ரொம்பவே அதிகமா இருக்கிறதுனால ஈவன் ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட எடுத்துட்டு போனாலும் அது வெடிச்சிரும். அதனால நம்ம அங்க போகவே முடியாதுன்னு சொல்றாங்க. ஃபேக்ட் நம்பர் 2, மூன் பத்தின ஒரு சில ஃபேக்ட்ஸ் பார்ப்போம் வாங்க. மூன் எப்படி உருவாச்சுன்னா, தேயா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஸ்மால் பிளானட் நம்ம எர்த் கூட மோதினதுனால நம்ம எர்த்தோட கொலைட் ஆயிருக்கு. அது மோதும் போது அதுல இருந்து வெளிவந்த டஸ்ட் பார்ட்டிகல்ஸ்லாம் ஒன்னா ஃபார்ம் ஆகி தான் மூன் உருவாகி இருக்குன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம எர்த்தோட கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸை ஒரு சேஃபான டெம்பரேச்சர்ல வைக்கிறதுக்கு மூன் தான் ஒரு மெயின் ரீசனா இருக்கு. அதுக்குன்னு ஜூபிட்டர், சாட்டர்ன்ற மற்ற பிளானட்ஸ்ல இருக்க மாதிரி நிறைய மூன்ஸ் இருந்தா கிளைமேட்டிக் டெம்பரேச்சர் ஸ்டேபிளா இருக்குமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. ஏன்னா ஒரு பிளானட்க்கு ஒரு மூன் தான் தேவையானது. அது ஒண்ணுக்கு மேல இருந்தாலோ இல்ல அதுக்கு கீழே இருந்தாலோ அது இந்த உலகத்துல வாழ்ற ஒரு லிவிங் திங்ஸ்க்கும் ஆபத்தா மாறும்னு சொல்றாங்க.